ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நேற்று ஃப்ரண்ட் லோடோட ஹீட் வாட்டரை பற்றி சொல்லியிருந்தோம். இன்றைக்கி டாப் லோடை பற்றி ஹீட் வாட்டர் சொல்லுவோம். இந்த மாதிரி வாஷிங் மிஷினில் பின்னாடி பார்த்தீங்கன்னா 2 வால்வ் இருக்கும். அதில் ஒன்று மட்டும் தான் கனெக்ட் பண்ணியிருக்கும். பெரும்பாலுமான மிஷினில் வர்றதில்லை, சில மிஷினில் வருது. அந்த ஹாட்னு ஒரு இது இருக்கும், ரெட் கலரில் மென்ஷனே பண்ணியிருப்பாங்க. அந்த ஹாட்டில் நீங்கள் ஹீட்டர்லேருந்து கனெக்ட் பண்ண அந்த ஹீட்டர் கொளிக்கிற ஹீட்டரில் அந்த வாட்டர் கனெக்ட் பண்ணி நீங்கள் அதில் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா, நீங்கள் சிஸ்டமில் ஹாட் மோடை கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும். அதுவே தேவைப்படுறப்ப அந்த ஹீட்டரில் சுட வச்ச தண்ணியை அதை எடுத்துக்கும். மிஷினே தேவைப்படுமோ எடுத்துக்கும். லைனில் கனெக்ட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா போதும். அதே ஹீட் தேவைப்படுமோ எடுத்து அதுவே உங்கள் சுட தண்ணியில் உங்கள் துணியெல்லாம் வாஷ் பண்ணும். இது டாப் லோட்லேயுமே இருக்குது. வேல்ஃபுல்லில் மட்டும் நான் பார்த்த வரைக்கும் டாப் லோடில் ஹீட்ரு இன்ஸ்டண்ட்டாக வரும் டாப் லோடில். மற்றபடி எல்லா மிஷின்லேயும் ஹீட்ரு வராது, ஐஏபிலே ஹீட்ரு வராது. ஓகேங்களா? அடுத்த டிப்ஸோடு பார்ப்போம். வீடியோ பார்த்து ரொம்ப தேங்க்ஸ். லைக், ஷேர் அண்டு சப்ஸ்கிரைப். அந்த வீடியோ பார்க்கலாம். அந்த வீடியோ இதுக்கு முன்னாடி வீடியோ போய் பாருங்கள்.